ஒரு பட்டர்ஃப்ளையோட சூப்பர் டூப்பர் குவாலிட்டியான ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை நிறைய வாட்டி நம்மளே செகண்ட்ஸில் சேல்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் என்ன ஃபால்ட் அப்படின்னா ஆன் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடத்துல ஹீட் ஆகலை. ஸோ சிலிண்டர் ஹீட் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்லி எந்த பட்டனும் வேலை செய்யலை அப்படின்றது தான் கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. சொன்ன மாதிரியே சுத்தமாக ஹீட் இல்லை அப்படின்ற மாதிரியும் இருந்துச்சு. பாத்திரம் வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது சரி நீ இண்டக்ஷன் ஸ்டவ் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்க்ரூவை தாங்க ஓப்பன் பண்ணேன். நான் கண்ட கனவு உண்மைதானா அப்படின்ற லெவலுக்கு உள்ளே ஃபுல்லாக அவ்வளோ மாவாக இருந்துச்சு. நான் என்ன இது இண்டக்ஷன் ஸ்டவ் தான் பிரிச்சுட்டுமா இல்லை கிரைண்டர் எதனா பிரிச்சுட்டுமா அப்படின்னு சொல்லி உள்ளே அவ்வளோ மாவு இருந்துச்சு. சரி நீ என்ன தான் அப்படின்னு கேட்கும்போது கஸ்டமர் இந்த மாதிரி அப்பள கம்பெனியில் வச்சு யூஸ் பண்ணுறதுப்பா, உள்ளே ஃபுல்லாக அப்பளத்தோட மாவு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் காயிலே தெரியலைங்க, ஃபுல்லாக மாவு படிஞ்சிருந்துச்சு. முதல்ல இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணால் தான் நம்ம போர்டே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்டுமே அந்த கரை போகலை. ஏன்னா அதில் மேலே அந்த டஸ்ட்டு மட்டும்தான் ப்ரெஷ்ஷில் போச்சு. அது எல்லாமே கரையாக படிஞ்சிருக்கு தண்ணியில் ஊறி ஊறி. ஸோ அது எவ்வளோ தேய்ச்சாலுமே போகாது அப்படின்றதுனால அதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக விட்டாச்சு. வெறும் அது மேலே அந்த தூசியை மட்டும் தள்ளியாச்சு. கஸ்டமருக்கு திடீர்னு ஹீட் ஆகுது, திடீர்னு கட் ஆகுது அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னென்னா 0.3 வெடிச்சு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 0.3க்கு வர ட்ராக் எல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த டேமேஜ் ஆன ட்ராக் எல்லாத்தையுமே சரி பண்ணிவிட்டு ஒரு புது 0.3யுமே போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அவங்க கொஞ்சம் நேரம் தான் ஓடுது அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி இண்டக்ஷனை கழட்டி பார்க்கும்போது ஃபேன் உடஞ்சி உள்ளே விழுந்துருந்துச்சு. அதனால் ஒரு புது ஃபேனுமே அவங்களுக்கு மாற்றியாச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீபேடை கழட்டி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கீபேடு ஃபுல்லாக சாம்பார் ஊற்றி வச்சுருக்கிறாங்க. அந்த சாம்பார் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கீபேடில் இருக்க சுவிச்சஸ்லாம் மாற்றி பார்த்தா அப்போயுமே சுவிச்சஸ் வேலை செய்யலை. என்னென்னு பார்க்கும்போது நிறைய ட்ராக்கர்ஸ் எரிஞ்சு போயிருக்கு. அதாவது சாம்பார்லாம் மேலே பட்டு அந்த ட்ராக் எல்லாமே அரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் ட்ராக் எதுவுமே இல்லை. திரும்ப அதுக்கெலாம் புது ட்ராக்லாம் அடிச்சுட்டு இந்த வாட்டி கீபேட் எல்லாமே மாட்டிட்டு இண்டக்ஷன் ஆன் பண்ணி பார்த்தா இண்டக்ஷன் சூப்பராக ஆனாச்சு. ஸோ இந்த மாதிரி முடியவே முடியாது அப்படின்ற ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷன் இண்டக்ஷனை கூட நம்ம பக்காவாக சரி பண்ணி கொடுத்துடலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ யாராலுமே உங்களுக்கு இந்த மாதிரி எந்த பில்ப்னாலுமே எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்.